புனல்குள மாட்டி வியாபாரி மகாலிங்க மாடு. இந்த மாட்டை பிடிச்ச மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலாளர், மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் கே செல்லப்பண்ணின் மாமா சர்வ சிறப்பு பரிசு. மாடு அருமையான மாடு, நல்ல மாடு. பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. புனக்குள மாட்டியாவரி மகாலிங்க மாடியா, பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. நெருங்கி வா, நெருங்கி வா, பக்கத்துல வா. தம்பி நெருங்கி வா, பக்கத்துல வா, தொட்டு பார், தொட்டு பார். பிடிச்ச மாவட்ட கழக பொறுப்பாளர் கே செல்லப்பண்ணி சர்வ சிறப்பு பரிசு. பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. தொட்டு பாரு, வா பக்கத்துல வா. ஓடாத ஓடாத, பக்கத்துல வா. மாடு பார்வையே சரியில்லடா அப்பா, பார்வையே சரியில்லை. வெளியில வாடா, வெள்ளையா வெளியில வா. எங்க மாமா காசை வச்சுட்டு ஆட்டிட்டு இருக்காரு, ஓடி தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. மாவட்ட கழக பொறுப்பாளர் மாமா கே செல்லப்பண்ணி சார் சிறப்பு பரிசு. அழகுடா, அழகுடா, அற்புதம்டா. அட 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 அட, நொறுக்கி எடுத்துருச்சியா. மாடு வெற்றி பெற்றது. மகாலிங்க எனக்கு 2 நாளைக்கு தூக்குறாரியா. மகாலிங்க என்ன 2 நாளைக்கு தூக்குற. அப்படியே மாவட்ட கழக பொறுப்பு கே செல்லப்பண்ணி பரிசு வாங்கிக்க. கொசுவப்பட்டி முருகராஜ் திராணியார் மாடு.